Hi friends, welcome to Pradeepa Art and Craft. நம்ம இன்னைக்கு சேனல்ல இது வந்து வீட்லயே வந்து ஒரு அழகானவும் சூப்பரானவும் ஸ்மால் நோட் செய்யுது அப்படினு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கறீங்க அப்படினா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை மறக்காம கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் எப்ப போய்ட்டு போறேன் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே, இப்போ நான் வந்துட்டு ஸ்மால் நோட் வந்து உங்களுக்கு ஒரு 2 மெத்தட் சொல்லி தர போறேங்க. ஸோ அதுக்காக நான் வந்துட்டு ரூல்டில் தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். ஸோ அதனால கொஞ்சம் வந்து என்னோட ஸ்மால் சைஸ் நோட்லேருந்து கொஞ்சம் பேப்பர் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஸோ நான் முதல்ல வந்துட்டு ஒரு 2 பேப்பர் தான் எடுத்திருக்கேன் ஸ்மால் நோட் செய்யறதுக்காக. நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அவ்வளோ நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். ஓகேவா, நான் ஒரு 2 மட்டும் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஈவனாக வந்துட்டு வச்சுட்டு மடிக்க போகிறோம். ஸோ இப்போ ஈவனாக வச்சு நம்ம வந்து மடிச்சதுக்கப்புறமா எனக்கு வந்து சைடில் இருந்து டேர் பண்ணணும்ல, அந்த இடம் எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக இருந்தது. ஸோ அதனால் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஓகே, இருங்க நான் ஒழுங்காக கட் பண்ணிக்கிறேன். ஓகே, நான் கட் பண்ணிட்டேன், எப்படியோ ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து கட் பண்ணிட்டேங்க. ஸோ அடுத்தது நான் வந்துட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வந்துட்டு இப்படி வந்து மடித்து அந்த அச்சம் வந்துட்டு இருக்கும், அதாவது மார்க் வந்துட்டு இருக்கும், அதுக்கு வந்துட்டு ஆப்போசிட் சைடை இப்படி வந்துட்டு மடிக்கணும். ஓகேவா, மடிச்சுட்டு அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த சென்டர் லைன் வந்துட்டு தெரியும். இல்லைங்களா, நம்ம இப்படி வந்து மடிச்சோம்னா அந்த சென்டர் லைன் வந்து நம்ம இப்படி மடிக்கும்போது இங்கே வந்து தெரியும். ஸோ இப்போ அந்த சென்டர் லைனை நம்ம வந்து மார்க்காக வச்சுட்டு நம்ம வந்துட்டு கட் பண்ணிட்டு போகிறோம். ஓகேவா, கட் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான். நம்ம வந்துட்டு நம்மளுக்கான நோட் சைஸ் ரெடி. நீங்கள் இதோட குட்டியாக செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம், இதோட ஏதோ பெரிய சைஸ் செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம். ஓகேவா, நான் இந்த சைஸில் தான் செய்ய போகிறேன். ஸோ இந்த சைஸில் செய்றீங்க அப்படின்னா தனித்தனியாக கட் பண்ணுறாதீங்க. இந்த மாதிரி வந்துட்டு ஃபோல்டாக இருக்கணும். சரி, ஃபோல்டாக இருந்தால் அப்படின்னா நம்மளால் வந்துட்டு மடக்கிட்டு திறக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அவ்வளோதான். அடுத்தது நம்ம இதுக்கு மேலே வந்துட்டு இப்படியே வச்சா நல்லா இருக்காது. ஸோ இது மேலே வந்து ஒரு அட்டை மாதிரி வந்துட்டு நம்ம கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம அதை வந்துட்டு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஸோ இதோ இருக்குல்ல, இந்த அட்டையை தான் வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ அதுக்கு முதல்ல இந்த பேப்பர்லாம் ஒன்றா வச்சுட்டு மெஷர் பண்ணிக்கலாம் டபுளாக. ஸோ நான் வந்து நோட்டை வெளில எடுக்கலைங்க, அப்படியே வந்துட்டு உள்ளே வச்சுட்டு தான் நான் வந்துட்டு கட் பண்ணுறேன். ஸோ இருங்க வரேன், நான் ஒழுங்காக வந்துட்டு வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ வந்துட்டு வச்சுட்டு கட் பண்ணிக்கணும். ஓகே, நான் வந்து கட் பண்ணிட்டேங்க. இப்போ இந்த டாப்பில் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். அன்ஈவனாக இருக்குது எனக்கு. ஸோ நல்லா அந்த இடத்துல கட் பண்ணிக்கலாம். ஓகேவா, அடியிலையும் அன்ஈவனாக இருந்தது. ஸோ அதையும் நம்ம வந்துட்டு கட் பண்ணிடலாம். ஓகேவா, இப்போ எல்லா இதுலையுமே கட் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நான் இதை வந்துட்டு எப்படின்னா, நான் வந்துட்டு இப்படி வந்துட்டு யூஸ் பண்ண போகிறது கிடையாதுங்க. நான் வந்து இப்படி தான் யூஸ் பண்ண போகிறேன். ஓகேவா, ஸோ இதுக்கு மேலே நம்ம அப்புறமா வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணிப்போம். முதல்ல இதை வந்துட்டு எப்படி வந்துட்டு அட்டாச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஓகேவா, நம்மளுக்கு இது க்ளூவே தேவையில்லைங்க, வித்தவுட் க்ளூ தான் நம்ம இதை வந்துட்டு பண்ணுறோம். ஓகேவா, நெக்ஸ்ட் இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இந்த நூல்லாம் கட்டுவோம்ல, அந்த மாதிரி ரூப் வந்துட்டு எடுத்திருக்கேன் நான். சரியா, இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் நான் வந்து ரூப் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதை நம்ம வந்துட்டு நான் மெஷர்லாம் பண்ணலை, அப்படியே தான் நான் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பண்ணுறேன். ஸோ இது வந்துட்டு ஒரு 10 சென்டிமீட்டர் போல, ஒரு 10 சென்டிமீட்டர் கூட இருக்கா, ஒரு 8 அந்த மாதிரி, இல்லை 9 அந்த மாதிரி ஒரு சென்டிமீட்டர் கூட இருக்கும். ஸோ அது வந்து 2ஆக மடித்து ஈக்குவலாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணிட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இப்படி வந்து 2மே ஈக்குவலான ஒரு சைஸில் வந்துட்டு இருக்கும். நம்மளுக்கு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு 2லாம் தேவையில்லைங்க, 1 வந்துட்டு போதும். ஸோ அதனால் நம்ம வந்துட்டு இங்கே டாப்பில் இந்த இடத்துல கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை வந்துட்டு கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, இருங்க நான் உங்களுக்கு ஒழுங்காக காட்டுறேன். இங்கே பாருங்க, நான் வந்துட்டு 2ஆக வந்துட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன்.
ஓகே, அடுத்தது நம்ம வந்துட்டு இப்போ வந்து நம்ம இந்த நூல் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோமா, அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு அட்டை வந்து எடுத்திருக்கேன் நான். ஓகேவா, இந்த அட்டையை நம்ம எதுக்கு நம்ம இது பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புக் செய்கிறோம் அப்படின்னா நம்ம மூடி திறக்கிற மாதிரி வந்து நம்மளுக்கு வேணும். ஸோ அதனால் நான் இப்படி தான் செய்கிறேன். ஸோ நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு இதுவாக நீங்கள் வந்துட்டு செஞ்சுக்கலாம். ஸோ நான் இந்த இடத்துல நான் வந்து பெண்டிங் இது மாதிரி வந்துட்டு செய்ய போகிறேங்க. ஸோ அதாவது பெண்டிங்காக இருக்க மாதிரி நான் வந்துட்டு செய்ய போகிறேன். ஓகே ஓகே, நான் பெண்டிங்காக இருக்க மாதிரி நான் வந்துட்டு இது பண்ணிட்டேன் பாருங்க. இப்போ இதை நம்ம வந்து அட்டாச் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இதை நம்ம வந்து அட்டாச் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு நம்ம வந்து ஒரு 2 ரோப் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது இது இருக்குல்ல, இதில் வந்து நம்ம ஹோல்ஸ் வந்துட்டு போட்டுக்க போகிறோம். ஸோ இது எப்படி நம்ம ஹோல் போட போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு 2 இடத்துல மட்டும்தான் ஹோல்ஸ் வந்துட்டு போட போகிறோம். ஸோ இந்த மாதிரி கத்திரிக்கோளை வந்துட்டு இது பண்ணிவிட்டு அப்புறமா போடுங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு வரும். ஸோ எனக்கே போடுறதுக்கு கஷ்டமாக இருந்தது. புக்கு தைக்கிற ஊசி இருக்கும் இல்லை, அதை வச்சு போட்டிங்கனாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதை நான் வந்து வச்சுருந்தேன், எங்கே போச்சுன்னு தெரியல. ஓகே, நம்ம ஹோல் போட்டுக்கோம். எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அந்த பக்கம் வந்து கையில் குத்திடுமோ. ஸோ நான் ஹோல் போட்டுட்டேன். ஓகேவா, இதேமாரி அப்படி இப்படி திருப்பி அதை எதுவுமே அசையனாதீங்க. ஏதாவது ஒன்று நவுந்தா கூட உங்களுக்கு வந்து ஃப்ளாப் ஆகிடும் ஃபுல்லுமே. ஸோ கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஸோ அதேமாரி இங்கேயும் ஓட்டை போட்டுக்கலாம். ஸோ இங்கேயும் ஓட்டை போட்டுக்கிட்டேன், ஹோல் போட்டுட்டேன். இப்போ நம்மளுக்கு 2 ஹோல்ஸ் இருக்கும். இருங்க உங்ககிட்ட காட்டுறேன். 2 ஹோல்ஸ் இருக்கும். ஸோ ஒரு நூல் எதுக்கு நான் வந்து எடுத்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மெத்தடுக்காக. இப்போ நம்மளுக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு நூல் போதும். ஸோ இதை எப்படி அட்டாச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டவுட் இருக்கும். ஓகேவா, இது மாதிரி வந்து நூல் வந்து எடுத்துகிட்டு இதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஒரு ஃபஸ்ட்டு ஹோலில் வந்துட்டு வச்சுட்டு அது வந்துட்டு உள்ளே வந்து நம்ம இன்செர்ட் பண்ணிக்கலாம். இருங்க நான் வந்து இன்செர்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா, அதை வந்துட்டு இன்செர்ட் பண்ணிக்கலாம். அது இன்செர்ட் பண்ணும்போதும் வெளில எடுக்கும் போதும் ஹோல்ஸ் போடும் போதும் சின்ன குழந்தைங்க செய்யாதீங்க, பேரண்ட்ஸோட ஹெல்ப்போடு நீங்கள் வந்து செய்யுங்க. ஓகேவா, அப்படியே அதை வந்துட்டு கவுத்து விட்டுட்டு இன்னொரு ஹோல்ஸ் இருக்கும், அதாவது நம்ம போட்ட அடுத்த ஹோல், அதை வந்து நம்ம பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட் சைடுக்கு இன்செர்ட் பண்ணணும். ஓகேவா, ஸோ இப்போ பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட் சைடுக்கு நம்ம இன்செர்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், மாதிரி த்ரெட் வந்து வந்ததுக்கப்புறம் இது எடுத்துட்டு இதையும் எடுத்துட்டு நம்ம 2 சேர்த்து நாட்ஸ் வந்துட்டு போட்டுக்க போகிறோம். ஒரு 2-3 நாட்ஸ் வச்சு வந்துட்டு போடுங்க. இது நம்மளுக்கு சென்டர் பேஜ் மாதிரி. ஓகேவா, ஓகே நம்ம பண்ணிடலாம். ஓகேவா, நான் வந்துட்டு இது பண்ணிக்கிறேன். இப்போ நான் எக்ஸஸாக இருக்கிறது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இது நோட் வந்துட்டு கொஞ்சம் ஃபுல்லாக ரெடி ஆகலை, இன்னும் ஒரு ஸ்டெப் போல் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து இதை வந்துட்டு அட்டாச் பண்ணணும். பின்னாடி சைடு நீங்கள் கம் போட்டு ஓட்டிக்கலாம். ஃப்ரண்ட் சைடு நம்ம மூடி திறக்கிறதுக்கு எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் சைட் டைப் தான் போட போகிறோம். ஸோ நான் வந்து கடையில் வாங்கின டபுள் சைட் டைப் யூஸ் பண்ண போகிறது கிடையாதுங்க. நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்படி டபுள் சைட் டேப் வந்துட்டு செய்யறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து ஒரு சின்ன இதுவாக போடுறேன். இன்னொரு வீடியோவில் நான் டீட்டெயிலாக வந்துட்டு உங்களுக்கு வந்து நான் போடுறேன். ஓகேவா, இப்போ நான் வந்து செஞ்சு வந்துட்டு ஒட்டிடுறேன். ஸோ நான் இதுக்கு வந்துட்டு ஃபெவிகால் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறேங்க. இது 5 rupees தான். நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஹோம்மேடாக எப்படி ஃபெவிகால் செய்யுது அப்படின்னு சொல்லி கூட நான் வந்து போடுற வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ இது வந்துட்டு காலியாக போகுது. இன்னும் நான் வேறு ஏதோ கிராஃப்ட்டுக்கெலாம் நிறைய கிஃப்ட் ஐடியாஸ்லாம் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதாவது என் ஃப்ரெண்டோட பர்த்டேக்கு அதெல்லாம் கூட நான் ஷேர் பண்ணிக்கலங்க. நான் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ சாரி.
ஏன்னா எனக்கு திடீர்னு தான் வந்தது வீடியோ போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டக்கு டக்குன்னு அவசரத்தில் நான் செஞ்சேன் நான் அன்னைக்கு. ஸோ அதனால எனக்கு வந்துட்டு கொஞ்சம் இதுவாயிடுச்சு, அதனால தான் லேட். ஸோ சாரி, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் என்னால் வீடியோ வந்துட்டு எடிட் பண்ணி போஸ்ட்லாம் பண்ணணும். ஸோ அதுக்காக வந்துட்டு என்னால் வந்துட்டு பண்ண முடியல. சரி, ஓகே. இப்போ நெக்ஸ்ட் இது வந்து எப்படி க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்துட்டு ஒரு டவுட் இருக்கும். செலோ டேப் வந்து எடுத்திருக்கேன். நம்ம ஹோம்மேடாக எப்படி டேப் மிஷின் செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அது பார்க்கல அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு பாருங்கள். அதை வந்துட்டு நம்ம வந்து ரோல் பண்ணிக்கிறோம். அது டபுள் சைடும் டேப் இருக்க மாதிரி நம்ம வந்து ரோல் பண்ணிக்கிறோம். ரோல் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு வச்சிடலாம். இதில் வந்துட்டு வச்சுட்டு நம்ம வந்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு எப்போலாம் தேவையோ அப்போலாம் ஓப்பன் பண்ணி ரைட் பண்ணிவிட்டு நீங்கள் திரும்பி வந்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து பார்த்துட்டோம். நம்ம செகண்ட் மெத்தட் போய் பார்க்கலாம். நம்ம செகண்ட் மெத்தடுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு நான் வந்துட்டு ஒன் பேப்பர்லாம் நான் வந்து எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ இது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதேமாரி தான் ஓரத்தில் எக்ஸஸாக இருக்கிறது எல்லாத்தையும் நான் வந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகேவா? இப்போ கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இது வந்து நான் எதுவுமே மார்க் பண்ணலங்க. நீங்கள் அப்படி மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்படி வந்து சென்டரில் வந்துட்டு கட் பண்ணிவிட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா வந்து வச்சுட்டு, இது கொஞ்சம் எக்ஸஸாக இருந்தது அதுவுமே நான் வந்து கட் பண்ணிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் இதுக்கு நான் வந்துட்டு அட்டை எதுவுமே ரெடியே பண்ணலைங்க. நீங்கள் வேணும்னா ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் வந்துட்டு இது மாதிரி வந்துட்டு ஒரு சார்ட் பேப்பர் வந்துட்டு எடுத்திருக்கேன். அதாவது நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கு யூஸ் பண்ணோம்ல அதே பேப்பர் தான் எடுத்திருக்கேன் நான் இதுக்கும். ஸோ நான் இது மாதிரி வந்துட்டு கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு இப்படி வந்து நான் வந்துட்டு ஒட்ட போகிறோம். ஸோ ஓகே, நான் எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிடுறேன். இது நம்ம கம் போர்டு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ கம்மே நான் தேவையில்லைன்னு சொன்னேன். சாரி, நான் நோட் செய்யறதுக்கு கம் நம்மளுக்கு கொஞ்சம் இதுக்கு தேவைப்படும். ஸோ சாரி, நான் மன்னிச்சிருங்க. ஸோ இதுக்கு நீங்கள் கூட அதே நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கு மற்ற எதுக்கு செஞ்சோம்ல அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு செஞ்சுக்கலாம். ஸோ இதுக்கும் நான் வந்துட்டு ஃபெவிகால் தான் எடுத்திருக்கேன். ஸோ எனக்கு சென்சிட்டிவ் ஸ்கின் தான். ஸோ இருந்தாலும் நான் வந்துட்டு இப்போ எங்கள் பக்கத்தில் எதுவுமே கார்ட்போர்டும் இல்லை, ப்ரெஷ்ஷும் நான் எடுத்துகிட்டு வந்து உட்காரத்துக்கு மறந்துட்டேன். ஸோ அதனால் எனக்கு நான் கையாலே அப்ளை பண்ணிக்கிறேன். பக்கத்தில் ஆனால் ஒரு கிளாத் வந்துட்டு வச்சுருக்கேன் நான். ஸோ எப்பயுமே நான் வச்சுருப்பேன் பக்கத்தில் கிளாத். ஓகே, நான் வைப் பண்ணிக்கிறேன் ஹேண்டை. ஓகே, இப்போ நம்மளோட ஃபர்ஸ்ட் மெத்தடும் செகண்ட் மெத்தடும் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த சென்டர் பேப்பர் இருக்கும்ல அதுக்கு நம்ம வந்துட்டு கம் வந்துட்டு யூஸ் பண்ணிக்க போகிறோம். சும்மா லைட்டாக தான். இதுக்கு கூட நீங்கள் அதுமாதிரி ரோப் வந்துட்டு பண்ணிக்கலாம். ஸோ நான் கொஞ்சம் ஈஸியாக வேலை முடியட்டுமே அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டு கம் வந்துட்டு போட்டுக்கிட்டேன். ஓகேவா? அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அவ்வளோதான், உங்களோட சூப்பரான புக் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம ஃபர்ஸ்ட் மெத்தடில் செஞ்சது, செகண்ட் மெத்தடில் செஞ்சு. இந்த ரெண்டு மெத்தடில் நீங்கள் எது ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்றது கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு இது ரெண்டு மெத்தடில் எது பிடிச்சிருந்தது அப்படின்றதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.